ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்பாக்ஸ் அகாடமி. ஸோ நம்ம ஸ்பாக்ஸ் அகாடமியில் மெக்கானிக்கல் டிப்ளமோ அண்ட் டிகிரி முடிச்சவங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன்ஸ் வருது. அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி நம்ம கிளியராக போட்டுருக்கோம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர். ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் நமக்கு இன்னும் வரல, பட் இருந்தாலும் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி அதுக்கான எலிஜிபிலிட்டிஸ் என்னென்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதே எலிஜிபிலிட்டி நிறைய பேர் இருப்பீங்க, அவங்க இந்த மாதிரி வேகன்சி எல்லாம் தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அந்த வேகன்சி தெரிஞ்சு வச்சு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா டிப்ளமோ லெவல் அண்ட் டிகிரி லெவலில் நம்ம என்னென்ன நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வரப்போது எல்லாமே நம்ம தெளிவாக எடுத்து நெட்ல வீடியோ போட்டுருக்கோம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போற போஸ்டிங் என்ன அப்படின்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2. ஓகேங்களா? ஸோ இது தமிழ்நாடு கவர்மெண்ட்ல எடுக்கக்கூடிய ஒரு பதவி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ போஸ்ட், ஆர்டிஓ போஸ்ட் போகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. ஆர்டிஓ போஸ்ட் போகிறதுக்கு ஒரு என்ட்ரி லெவல் டெக்னிக்கல் வேகன்சி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 தான். ஓகேங்களா? ஸோ இந்த கிரேட் 2 பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் வேகன்சி. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் ஜாப் ஆல்சோ. ஓகேங்களா? ஸோ மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் நிறைய பேர் யூனிஃபார்ம் ஜாப் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக யூனிஃபார்ம் ஜாப் தான். ஸோ இந்த யூனிஃபார்ம் ஜாபுக்கு எப்படி நம்ம என்ட்ரு ஆகுறது, என்ன மாதிரியான குவாலிட்டிலாம் நம்ம வச்சிருக்கணும், அதுக்கப்புறம் நம்ம குவாலிஃபிகேஷன் என்ன, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பீரியன்ஸ் என்ன வச்சிருக்கணும், எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு நிறைய வேணும், இல்லை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய வேணும் அப்படின்னா நம்ம ஸ்பாக்ஸ் அகாடமி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெலகிராமில் நோட்டிஃபிகேஷன் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு டெலகிராம் சேனல் வச்சிருக்கோம். அந்த டெலகிராம் சேனலில் எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி சென்ட் பண்ணிட்டே இருக்கும். அந்த சேனலில் போயிட்டு நீங்கள் ஜாயின் ஆகிக்கிங்க, உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஓகேங்களா? எஸ், நம்ம இப்போ கிளாஸ்க்குள்ள போயிடலாம். ஆக்சுவலாக அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 அப்படிங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட்ல மீன்ஸ் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல டெக்னிக்கல்ல என்ட்ரி ஆகக்கூடிய ஒரு பர்டிகுலர் போஸ்ட். ஓகேங்களா? ஸோ இதுக்கான எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 2018 கண்டக்ட் பண்ணாங்க. இதுக்கான எக்ஸாம்ஸ் அடுத்து எப்போ வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டு இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதுக்கான குவீஸ் பண்ணிட்டு இருக்காங்க இன்ஸ்டியூட்ல இருந்து. ஆக்சுவலாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டுக்குள்ள நமக்கு இதுக்கான வேகன்சி அனௌன்ஸ் பண்ணலாம். மீன்ஸ் 2024 உங்களுக்கு ஆனுவல் பிளான் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சி ஆட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எஸ், அது பார்த்தீங்கன்னா டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க கால் பண்ணுங்க. 8190879379 அப்படின்னு கால் பண்ணுங்க, உங்களுக்கு டீடைல்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாம். இப்போ ஆக்சுவலா இதோடைய ஜாப் நேச்சர் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துலாம். ஆக்சுவலா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 உடைய ஜாப் நேச்சர் என்னன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஜாப் நேச்சர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுல ரெண்டு வகையான போஸ்ட் இருப்பாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல தனியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆர்டிஓ செக்ல இருப்பாங்க. ஓகேங்களா? செக் போஸ்ட் இருப்பாங்க. ஸோ இது ரெண்டுக்குமே ஜாப் நேச்சர் மாறும். இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட். ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்களே அதுல இருக்கிற ஜாப் நேச்சர் தான் பார்க்குறோம். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆக்சுவலா நம்ம நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சைனிங் அத்தாரிட்டியா இருப்பாங்க, செக் பண்ற அத்தாரிட்டியா இருப்பாங்க. அந்த விஷயங்கள் தான் ஜாப் நேச்சரா மோஸ்ட் ஆஃப் இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் ஜாப் நேச்சர் என்ன பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ட் ட்ரக்ஸ் அக்சரிஸ். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ட்ரக்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு எஃப்சி வரும். ஸோ எஃப்சி வரும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கான அக்சரிஸ்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்களா ஓகேங்களா அப்படின்னு செக் பண்ணுறது. அதுக்கப்புறம் அதோடைய பிரேக் ஏர்லைன்ஸ் செக் பண்ணுறது, அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் சர்க்கியூட் செக் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதுக்கான ரிப்போர்ட் என்னென்ன ரிப்போர்ட் வேணும் அப்படிங்கிறது அதுக்கான செக் பண்ணுறது. அப்படின்னா உங்களுக்கு அவங்க சரியாக பண்ணல அப்படின்னா நீங்கள் அகைன் போயிட்டு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய ஜாப் நேச்சராக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஜாப் நேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாமின் வெஹிக்கிள்ஸ் ஃபார் டேமேஜ். ஒருவேளை ஆக்சிடென்ட் வெஹிக்கிள்ஸ் வருது, அதுக்கப்புறம் ஃபர்தராக அது அவங்க ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா அந்த வெஹிக்கிள் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுக்குறது. இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்க பண்ற மாதிரி இருக்கும். டிரைவ் வெஹிக்கிள்ஸ் டு டிரெக்ட் த மால் ஃபங்க்ஷன்ஸ். ஓகேங்களா? நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரேக் இன்ஸ்பெக்டரா போறீங்க அப்படின்னா நீங்க அந்த வண்டி ஓட்டி பார்க்கவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்க ஓட்டி பார்த்துட்டு இது வண்டி ரோட்ல ஓட விடான்னு சொல்றது கூட நீங்க ரைட்ஸ் இருக்கு. அது மாதிரி நீங்க வழங்கி பார்க்க முடியும். அதுக்கப்புறம் டெஸ்ட் வெஹிக்கிள்ஸ், அப்புறம் காம்போனன்ட்ஸ் ஃபார் திஸ் வியர். ஓகேங்களா? அதே மாதிரி அந்த பர்டிகுலர் வெஹிக்கிள் மாட்டக்கூடிய காம்போனன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான காம்போனன்ட்ஸ் யூஸ் பண்றாங்க அதை பேஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் செக் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஜாப் நேச்சர்லாம் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 இருக்க போகுது. இதே நீங்க செக் போஸ்ட்ல போனீங்க அப்படின்னா செக் போஸ்ட்ல என்ன மாதிரியான வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகுது, அவங்க சரியான டென்னேஜ் யூஸ் பண்றாங்க, அவங்களோட அப்ரூவ் பண்ண வெஹிக்கிள் டென்னேஜ் வர அதிகமாக யூஸ் பண்றாங்களா இல்லை கம்மியாக யூஸ் பண்றாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்க செக் பண்ண போறீங்க. அது மாதிரி இவே பில் கரெக்டாக வச்சிருக்காங்களா இல்லையான்னு சொல்லி செக் பண்ண போறீங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஜாப் நேச்சரா இருக்கும் உங்களுடைய பிரேக் மீன்ஸ் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2. ஓகேங்களா? எஸ். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கான ப்ரமோஷன்ஸ் எப்படி இருக்கும்? ஓகேங்களா? ஒரு ஆர்கனைசேஷன் செட்டப்ல உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல்ல என்ட்ரி லெவல் போஸ்ட். இதுதான் டெக்னிக்கல் ஒரு ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட் டெக்னிக்கல் என்ட்ரி லெவல் போஸ்ட். ஸோ நீங்க என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரு ஆவீங்க. அந்த என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு இடத்துல போஸ்டிங் போட வாய்ப்பு இருக்கு. ஒன்னு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் விங்ல போஸ்ட் போட வாய்ப்பு இருக்கு. அப்படிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக் போஸ்ட்ல போஸ்ட் போட வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டு இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா போஸ்ட் போடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா உங்களுக்கு என்ன ப்ரொமோஷனா இருக்கும் அப்படின்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 1 அப்படின்னு ப்ரொமோஷனா
இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர் RTO அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் தருவாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் செட்டப். அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் ஹெட்னு போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கமிஷனர் அவ்வளோ ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசேட்டர் ப்ரொமோஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் வெஹிக்கல் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2, அதுக்கப்புறம் கிரேட் 1, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா RTO ரீஜனல் ரோட் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் நோட்டிஃபிகேஷன்ல என்ன மாதிரியான ரெக்ரூட்மெண்ட் ப்ரொசீஜர் அவங்க கொடுத்திருந்தாங்க, என்ன எக்ஸாம்ஸ் பேட்டர்ன்ஸ் கொடுத்திருந்தாங்க, குவாலிஃபிகேஷன் என்ன கொடுத்திருந்தாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி கேட்டிருந்தாங்க, இதெல்லாமே வந்து பார்க்க போறோம். அதே மாதிரி அந்த நோட்டிஃபிகேஷன் இன்னுமே வந்து முடியல, இப்பதான் வந்து நமக்கு வந்து இன்டர்வியூ முடிஞ்சது. ஃபர்தராக அந்த நோட்டிஃபிகேஷன் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கு. அதனால நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர் ஆனுவல் பிளானர் மீன்ஸ் இந்த இயர் எண்டில் 2024 ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அதில் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸில் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, மீன்ஸ் ஆட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எஸ். ஸோ ஓல்டு நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கான ஜாபோட நேம் என்ன அப்படின்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2. இதோட போஸ்ட் கோட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2119 அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வருது, எந்த சபார்டினேட் சர்வீஸ் கீழே வருது அப்படின்னா வந்து தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் சபார்டினேட் சர்வீஸ் கீழே வருது. 068 கோட் நம்பர். ஓகேங்களா? மொத்தமாக 2018 எத்தனை வேகன்சிஸ் நோட்டிஃபை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 113 வேகன்சிஸ் நோட்டிஃபை பண்ணியிருந்தாங்க. இதுக்கான பே ஸ்கேல் வந்து பார்த்தீங்கன்னா 35,900 பே ஸ்கேல். ஓகேங்களா? லெவல் 13 வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா 2018 நோட்டிஃபை பண்ணது. நோட்டிஃபிகேஷன் இப்போ நமக்கு வந்து வரல, கரண்டாக வரல. ஸோ அதனால அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் தெரிஞ்சு வச்சு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம இந்த வீடியோ போட்டுருக்கோம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து as per 1/7/2018 படி உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து SC, SCA, ST, MBC, BC அந்த விஷயங்கள் மீன்ஸ் அந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வந்து மினிமம் வந்து 21 இயர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் உங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? இதே வந்து நீங்க OBC மீன்ஸ் அதர் கேஸ்ட், அதாவது இந்த கேஸ்ட்லாம் இல்லாம நீங்க அதர் கேஸ்டா இருந்தீங்க, அதாவது SC, SCA, MBC, BC அது இல்லாம வேற ஏதாவது கேஸ்டா இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 32 வயசு வரையும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய நோட்டிஃபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதே ஏஜ் லிமிட் தான் வந்து வரது புது நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலா என்ன விஷயம் அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து டிகிரி எலிஜிபிளா, டிப்ளமோ தான் எலிஜிபிளா, டிகிரி மட்டும் எலிஜிபிளா சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்லேயே கால் பண்ணி குறி கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்ன விஷயம் அப்படின்னா வந்து அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்ன விஷயம் கொடுத்துருக்காங்கன்னா நீங்க மினிமம் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். டிப்ளமோ முடிச்சு அதுக்கப்புறம் நீங்க டிகிரி முடிச்சிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து SLC. ஸோ SLC முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து நீங்கள் டிப்ளமோ இன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் 3 இயர்ஸ் படிச்சிருக்கணும். அப்படின்னா டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் 3 இயர்ஸ் படிச்சிருக்கணும். ஸோ இன்னொரு டவுட்ஸ் உங்களுக்கு வரும், இல்லை சார் நான் வந்து 12th படிச்சுட்டு லேட்டரல் என்ட்ரியில் போயிட்டு நான் வந்து டிப்ளமோ சேர்ந்தேன். நீங்களும் ஈக்குவலண்ட் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஒரு மிகப்பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணும். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா SLC முடிச்சிருப்பாங்க, டிப்ளமோ முடிச்சிருப்பாங்க, டிகிரி கூட முடிச்சிருப்பாங்க, டிப்ளமோ கம் டிகிரி கூட முடிச்சிருப்பாங்க. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேர் இருக்காது. பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல யாராவது இருக்கீங்க, இல்லை 2 எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் சார் இருக்கு, 1 மட்டும் தான் என்னால் வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு போயிட்டு இப்போ வாங்கிட்டீங்கன்னா ஃபர்தரா நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? எஸ். எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ஹேவிங் ஒர்க்டு ஃபார் த பீரியட் ஆஃப் நாட் லெஸ் தென் 1 இயர் both on vehicle fitted with a petrol engine and vehicle fitted with a diesel engine. ஓகேங்களா? அதாவது நீங்க மினிமம் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அது வந்து அப்ரண்டிஸ் எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி. ஓகேங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எதில் இருக்கணும் அப்படின்னா வந்து வெஹிக்கிள்ஸ் வித் மவுண்டட் ஆஃப் பெட்ரோல் இன்ஜின் அப்படின்னா டீசல் இன்ஜின் பேஸ் பண்ண வெஹிக்கிள்ஸ், பெட்ரோல் இன்ஜின் பேஸ் பண்ண வெஹிக்கிள்ஸ்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் ஃபுல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், ஃபுல் டைம் பேஸ்ல இருக்கணும். இன்னும் ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப்ல இருக்கணும். விச் அண்டர்டேக்ஸ் ரிப்பேர் ஆர் லைட் மோட்டார் வெஹிக்கிள். ஓகேங்களா? ரிப்பேர் ஒர்க் ஷாப்லாம் இருக்கலாம். அப்படின்னா வந்து ஹெவி கூட்ஸ் வெஹிக்கிள் அண்ட் ஹெவி பேசஞ்சர் மோட்டார் வெஹிக்கிள்ஸா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்து ஒரு ட்ரக் ஷெட்ல வந்து நீங்க ஷெட்ல வந்து ஒர்க் பண்றீங்க, நீங்க வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா வந்து நீங்களும் அது எலிஜிபிள். பட் அது வந்து ரெகனைஸ்டா இருக்கணும். அந்த ஒர்க் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்டா ரெகனைஸ்டா இருக்கணும். நீங்க அதில் 1 இயர் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் பண்ணிருக்கலாம். அப்படின்னா நீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணிக்கலாம், நீங்க ஒர்க் பண்ணிக்கலாம், அதுல இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணிக்கலாம். மீன்ஸ் மினிமம் 1 இயர் இருக்கணும். ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இது எல்லாமே இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், செகண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், தேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா வந்து மஸ்ட் ஹோல்ட் த வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் ஆத்தரைசிங் ஹிம் to drive motorcycle, heavy goods vehicle and for heavy passenger motor vehicle. அதாவது உங்களோட வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். என்ன லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்னா வந்து லைட் மோட்டார் வெஹிக்கிள் வச்சிருக்கணும். ஓகேங்களா? டிரைவிங் மோட்டார் சைக்கிள்ஸ் வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் லைட் மோட்டர் வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஹெவி கூட்ஸ் வெஹிக்கிள் வச்சிருக்கணும். ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்கணும். ஹெவி பேசஞ்சர் மோட்டார் வெஹிக்கிள் வச்சிருக்கணும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க லைசன்ஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? உங்க லைசன்ஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்தரா உங்களுக்கு வந்து மஸ்ட் ஹேவ் எ எக்ஸ்பீரியன்ஸ் இன் டிரைவிங் ஹெவி டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் ஃபார் அ பீரியட் ஆஃப் நாட் லெஸ் தென் 6 months ஆஃப்டர் அப்டைனிங் த லைசன்ஸ் ரெஃபர் டு அபவ். ஓகேங்களா? அதை என்ன சொல்றாங்க அப்படின்னா நீங்க அந்த ஹெவி லைசன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா
குறைஞ்சது 6 மாசம் வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்ல ஏதோ ஒரு டிரான்ஸ்போர்ட்ல அந்த வெஹிக்கிள்ஸ் ஹேண்டில் பண்ணி ஓட்டுனதுக்கான சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும், மீன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும்னு சொல்றாங்க. ஓகேங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும், மீன்ஸ் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டாவே போயிட்டு அவங்க செக் பண்ணுவாங்க, ஃபில்டர் பண்ணுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்ல எந்த ஒரு ப்ராப்ளம் உங்களால் பண்ண முடியாது. ஓகேங்களா, எஸ். ஸோ ரொம்ப தெளிவாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக டிப்ளமோ படிச்சிருக்கணும், டிப்ளமோ மெக்கானிக்கல் அப்படின்னு ஆட்டோமொபைல் படிச்சிருக்கணும். நீங்கள் அதுக்கப்புறம் டிகிரி படிச்சாலும் ப்ராப்ளம் இல்லை, பட் டிப்ளமோ மஸ்ட். ஓகேங்களா, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜின் ஃபிட்டட் வெஹிக்கிள்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து டீசல் இன்ஜின் ஃபிட்டட் வெஹிக்கிள்ஸாக இருந்தால் அதோட ஒர்க் ஷாப் ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப்பில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிருக்கணும். அப்படின்னா நீங்கள் அப்ரெண்டிஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 1 இயர், பட் 1 இயர் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் படி நீங்கள் வந்து ஹெவி லைசன்ஸ் வந்து வச்சிருக்கணும். ஹெவி லைசன்ஸ் வாங்கிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த் குறைஞ்ச 6 மந்த் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டிரைவர் மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். ஓகேங்களா, ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் அபவுட் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2. ஓகேங்களா, ஸோ இந்த குவாலிஃபிகேஷன்ல எனக்கு வந்து 2 மட்டும் தான் சார் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் 1 இயர் அப்ரெண்டிஸ் பண்ணிருக்கேன், இந்த ஒர்க் ஷாப்ல அப்ரெண்டிஸ் பண்ணிருக்கேன், அதுக்கப்புறம் நான் வந்து ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னா வந்து நீங்க வந்து இப்போ போயிட்டு ஒரு 6 மாசம் வந்து நீங்க வந்து ஏதாவது ஒரு டிரான்ஸ்போர்ட்ல ஜாயின் பண்ணி நீங்க வந்து ஓட்டி அதுக்கப்புறம் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் நீங்க கெயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா யூ ஆர் எலிஜிபிள் ஃபார் டு அப்ளையிங் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 போஸ்ட். ஓகேங்களா, எஸ். அதுக்கப்புறம் எக்ஸாம் பேட்டர்ன் பார்ப்போம். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு 2018 நோட்டிஃபிகேஷன் படி எக்ஸாம் பேட்டர்ன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா வந்து 3 மணி நேரம் உங்களுக்கு வந்து பேப்பர் 1 நடக்க போகுது. அதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் ஃபர்ஸ்ட் பேப்பர் 1ல பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்ட்ல 200 கொஸ்டின்ஸ் கேட்க போறாங்க. டிப்ளமோ ஸ்டாண்டர்ட்ல மெக்கானிக்கல் அண்ட் ஆட்டோமொபைல் ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். அதில் ஓகேங்களா, மெக்கானிக்கல் அண்ட் ஆட்டோமொபைல் ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். உங்களுடைய சிலபஸும் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் அண்ட் ஆட்டோமொபைல் கொடுத்துருக்காங்க. ஓகே, எஸ். ஸோ அப்போ சப்ஜெக்ட் பேப்பர் இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். அது மாதிரி ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். ரெண்டுமே சேர்த்து 200 கொஸ்டின்ஸ். 3 ஹவர்ஸ் வந்து நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுத போறீங்க. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 300 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் கிடைக்க போகுது. ஓகேங்களா, அதுக்கப்புறம் பேப்பர் 2ல பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2018 வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறதால தமிழ் எலிஜிபிலிட்டி ஆட் பண்ணிருக்க மாட்டாங்க. பட் இப்போ நோட்டிஃபிகேஷன் ஆட் பண்ணீங்க அப்படின்னு தமிழ் எலிஜிபிலிட்டி வந்துடும். ஓகேங்களா, தமிழ் எலிஜிபிலிட்டி வந்துச்சுன்னா சேம் 3 ஹவர்ஸ் எக்ஸாம் தான். 200 கொஸ்டின்ஸ். ஸோ 100 கொஸ்டின்ஸ் ஒன்லி ஃபார் ஒரு எலிஜிபிள் கிரைட்டீரியா. அதுக்கப்புறம் 100 கொஸ்டின்ஸ் ஃபார் யுவர் மெரிட் லிஸ்ட். ஓகேங்களா, ஸோ இது வந்து பார்த்தோன்னா இப்போ இருக்கிற எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் இன்டர்வியூ அண்ட் ரெக்கார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 70 மார்க் கொடுக்குறாங்க. மொத்தமாக வந்து 570 மார்க். இது வந்து 2018 நடந்த எக்ஸாமினேஷன் பேஸ் பண்ணி. ஓகேங்களா, 570 மார்க் வந்து பார்த்தா அவார்ட் பண்ணுறாங்க. இதுதான் எக்ஸாமினேஷன் பேட்டர்ன். ஓகே, இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து சேம் தான். இன்டர்வியூ மார்க் 70 மார்க்ஸ் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து ஆட் பண்ணுவாங்க. வேற ஒன்றும் கிடையாது. இது மாதிரி பெரிய டிஃபரன்ஸ் ஒன்றும் கிடையாது. மற்ற எல்லாமே சேம் தான். ஓகேங்களா, ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் இந்த எக்ஸாம்ஸ் பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஓகேங்களா, அதுக்கப்புறம் சிலபஸ் பேஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெக்கானிக்கல் சிலபஸும் இருக்கு. ஓகேங்களா, ஸோ சிலபஸ் பேஸ் பண்ணி பார்க்கும்போது மெக்கானிக்கல் சிலபஸும் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் சிலபஸ் இதுல வந்து இருக்கு. ஆட்டோமொபைல் சிலபஸ் ரெண்டுமே இருக்கு. அப்போ ரெண்டுமே நீங்க வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, ஆட்டோமொபைல் சிலபஸ் மெக்கானிக்கல் சிலபஸ் ரெண்டும் கம்பைனா படிச்சா மட்டும் தான் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 நம்மளால கிளியர் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி இந்த பர்டிகுலர் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கோம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா, ஸோ நீங்க வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. அதோடைய காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் காம்படிஷன் ரொம்ப கம்மியாக இருந்தாலுமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுக்கிட்டு இந்த போஸ்ட்டுக்காக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருப்பாங்க. ஓகே, ஸோ அதனால இந்த மாதிரி பர்டிகுலர் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கீங்க, டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க, நீங்க பிஇ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாம்ஸ் வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். இந்த எக்ஸாம்ஸ் எப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆனுவல் பிளானர்ல மீன்ஸ் 2024 ஆனுவல் பிளானர்ல எக்ஸாம்ஸ் நோட்டிஃபை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சொல்றோம். ஓகேங்களா, எஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேரியஸ் எக்ஸாம்ஸ் பத்தி நம்ம வந்து தொடர்ந்து போட்டே இருக்க போறோம். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நம்ம ஸ்பார்க்ஸ் அகாடமி சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதை பத்தி டீடைல்ஸ் வேற ஏதாவது வேணும், இல்லை வந்து கிளாஸ் ஜாயின் பண்ண நம்ம வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிளாஸ் நம்ம வந்து போயிட்டு இருக்கு. இந்த கிளாஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்க. 8190879379 அப்படிங்கிற நம்பர் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கான கிளாஸ் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. டெஸ்ட் பேட்ச் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்க வந்து கிளாஸ் வந்து ஓகேனா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா வந்து இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் வச்சுக்கிட்டு ஆக்சுவலாக இந்த மாதிரி வேகன்சிஸ் தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல போஸ்டிங் உங்களுக்கு ஒரு ரோட் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒரு நல்ல போஸ்டிங் ஆக்சுவலாக இது. ஸோ இந்த வேகன்சி நிறைய பேருக்கு தெரிய வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணி பாஸ் பண்ணணும். ஓகேங்களா, ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேகன்சிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ தேங்க்யூ ஸோ மச். இன்னொரு வீடியோ வந்து சந்திக்கிறேன். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ஜஸ்ட் லைக் பண்ணுங்க. ஓகேங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா, பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நமக்கு வந்து ஃபர்தரா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் இந்த மாதிரியான வீடியோஸ் போடும்போது நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா, ஸோ தேங்க்யூ ஸோ மச். ஆல் தி பெஸ்ட் டு ஆல்.